ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு ஷாப்பிங் ஸ்ப்ரீஸ் சேனல். ரீசெண்டாக நம்மளுடைய ஒரு வியூவர்ஸ் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இது நான் யூஸ் பண்ணி ஆல்ரெடி 2 months ஆயிருந்துச்சு. அப்போ ஒரு பெஸ்ட்டான ரிவ்யூ தான் உங்களுக்காக நான் ப்ரெசென்ட் பண்ணுறது. இந்த வாட்டர் கனெக்ஷன் இன்சைட் போகிற பைப் முதல்ல டேப்பில் கனெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம பவர் ஆன் பண்ணிக்கணும். இது வந்துட்டு தண்ணி போகிறது அவுட்லெட்டு, வாட்டர் அவுட்லெட்டு இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கேன். முதல்ல ஓப்பன் பண்ணிக்கலாம். காமிங்க இன்சைடு. இப்போ முதல்ல நம்ம துணியை இன்சைடில் போட்டுக்கணும். ஓகே, இது வந்து சோப்பு பவுட்ரு போட வேண்டிய இடம். டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் டிட்டர்ஜென்ட் டைரெக்டாகவே இதில் போடலாம். இல்லை லிக்விட் டிட்டர்ஜெண்ட்டாக இருந்துச்சுன்னா அது நம்ம இதுக்குள்ளே போடணும். இல்லை டைரெக்டாக கூட நம்ம போட்டுக்கலாம். பட் நான் வந்துட்டு இதில் தான் போடுறது. ஸோ எவ்வளோ டைடு யூஸ் பண்ணுறேன். ஸோ டைடோடைய டிட்டர்ஜென்ட் வந்துட்டு இதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். தண்ணி வந்து இதுலேயே மிக்சட் ஆகி எல்லா துணிக்கும் ஸ்ப்ரெட் ஆகிடும் ஈக்குவலாக. அப்போ வாஷ் பண்ணும்போது கெட்டியாக எல்லாம் வந்து துணியில் டிட்டர்ஜென்ட் இருக்காது. ஸோ துணி கழுக வேண்டிய பவுடர் நம்ம இதுக்குள்ளே போட்ட பிறகு இதை மூடி வச்சுக்கலாம். டாப் கனெக்ஷன் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இங்கே பவர் ஆன் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ பவர் ஆன் பண்ண உடனே வந்துட்டு இப்போ தண்ணி வராது. முதல்ல நம்ம வந்து இங்கே ஆன் பண்ணிக்கணும். ஆன் பட்டன் ஆனதும் இங்கே வந்துட்டு லைட் எரியும். ஸோ இங்கே வந்துட்டு ப்ரீ சோக்கு, வாஷு, ரின்ஸு, ஸ்பின்னு, சைல்டு லாக்குன்னு இருக்குது. இது எல்லாமே ஃபங்க்ஷன். இவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது இதில். அக்வா லெவலுன்னா வாட்டர் கனெக்ஷன் எவ்வளோ வாட்ரு வேணும் அதுக்கான லிமிட் இங்கே இருக்குது. 1 2 அப்படின்னுட்டு ஃபுல் வேணுமா ஆஃப் வேணுமானெல்லாம் நம்ம இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். அப்புறம் இது ப்ரோக்ராம் இங்கே இருக்குன்னா நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸுங்க டெய்லி வேர்னால் நம்ம ஸ்டாண்டர்டில் போட்டுக்கலாம். கொஞ்சம் அழுக்குன்னா டெனிமில் போட்டுக்கலாம். இப்படி விண்டர் வாஷுன்னா விண்டர் வாஷு, கொஞ்சம் புல் ஓவரு இங்கே இருக்குது. டப் க்ளீன் எல்லாம் பண்ணிக்கலாம். கிட்ஸ் வேர்னா அது போடலாம். ரேப்பிட் வாஷ். ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு இங்கே அக்வா லெவல் செட் பண்ணிக்கணும். அடுத்து போட்டிருக்கிறதுனால நான் எப்போவுமே 8ல் வச்சுப்பேன். ஸோ 8ல் முதல்ல அக்வா லெவல் செட் பண்ணிவிட்டு இங்கே நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஸ்டாண்டர்ட் கொஞ்சம் பெட்ஷீட்ஸு கவர் ஆனதுனால டெனிமில் வச்சுக்கிறேன். 2, அப்போ 2 வேணும்னா அங்கே 2 வந்துடும். இப்போ வந்துட்டு ப்ளே ஆப்ஷன். ஸோ நான் இப்போ ப்ளே பண்ணிட்டா வாட்டர் இன்சைடில் வர ஆரம்பிக்கும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ப்ளே பண்ண உடனே தான் வாட்டர் வரும். இப்படி தண்ணி அதுவே எடுத்துக்கும். ஸோ டிட்டர்ஜென்ட்டும் மிக்சட் ஆகி தான் தண்ணி இதுக்குள்ளே விழுறது. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம்ல. ஸோ இப்போ நம்ம மூடி வச்சுக்கிட்டா போதும். தண்ணி ஃபுல்லாகவே எடுத்துக்கின்னு அதுவே வாஷ் ஆகும். சரி, ஓகே, நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நீ ஒரு 49 minutesக்குள்ளே ரெடி ஆகிடும். நல்லா அதுவே ஆட்டோமேட்டிக் எல்லா வேலையும் பார்த்துக்கும். ஸோ நம்ம ஸ்பின்னிலெல்லாம் இருக்கும்போது நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. ஓப்பன் பண்ணிச்சுன்னா அது இப்படி தான் சவுண்டு வச்சு நின்றுடும். ஸோ என்ன பண்ணால் க்ளோஸ் பண்ணி வச்சிச்சுன்னா திருப்பி அது ரன் ஆகிடும். A few moments later. இப்போது வேலை முடிஞ்சதும் வந்துட்டு இந்த மாதிரி சவுண்டு வரும். அலாரம் அதுவே கொடுத்துக்கும். இல்லை நம்ம ஆஃப் பண்ணுறதாண்ட ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதுவே ஆஃப் ஆகிடும் அலாரம் அடிச்சுட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தால் தயவு செஞ்சு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்குமே. அடுத்து இன்னும் சூப்பரான வீடியோ கூட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.